வணக்கம் பசங்களா. போன ஜூசிகேஷன் சாப்டரோட ரிவ்யூவில் நான் வந்து ஒரு விஷயத்த சொன்னேன். அதை வந்து நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஞாபகம் இருக்கும். அது என்னதுன்னா, இப்போலாம் எனக்கு வந்து அந்த மாங்கா படிக்கிறதே பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. இருந்தாலும் நான் வந்து ஏன் கண்டினியூ பண்ணுறேன்னா, ரெண்டு விஷயத்துக்காக. ஒன்று வந்து கோஜோ திரும்பி வந்துட மாட்டானான்ற ஒரு நம்பிக்கையில், அடுத்து வந்து சுக்குனாவோட நிலைமை என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்காக நான் வந்து படிச்சுருக்கிறேன்ற மாதிரி சொல்லியிருந்தேன். இப்போ அந்த லிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 3வது ஒரு பாயிண்ட் வந்து சேர்த்துவாங்க. அது என்னதுன்னா, குசகாபே வர்சஸ் சுக்குனா ஃபைட்டை வந்து பார்க்கறதுக்காக நான் இந்த மாங்கா கண்டினியூ பண்ணலான்னு சொல்லிட்டு இருக்கிறேங்க. முன்னாடிலாம் ஜேஜேகே மாங்கா படிக்கிறப்போ ஃபுல்லாகவே இன்ட்ரெஸ்ட்டாக ஹைப்பாக போயின்னு இருக்கும். ஆனால் இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பேஜ் வந்து தள்ளின்னு படிச்சுன்னு போயின்னு இருக்கிறேன். இந்த சாப்டர் ஆக்சுவலாக அந்த மாதிரி தான் படித்தேன். ஆனால் எப்பப்பெல்லாம் பேனலில் வந்து குசகாபே வந்தாரோ அந்த சீன்லாம் வந்து தரமாக இருந்துச்சுங்க இந்த சாப்டரில். அதுவும் கடைசி பேனலில் ஒரு சீனாக வந்து முடிச்சாங்க பாருங்க. ஐயோ வேற லெவலுங்க. எனக்கு அப்போ தான் வந்து ரொம்ப நாள் கழிச்சு செம ஹைப்பாச்சு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா சாப்டரை முடிச்சிட்டாங்க. முடிச்சது மட்டும் இல்லாமல் சரி வெயிட் பண்ணி அடுத்த வாரம் பார்க்கலான்னு சொல்லிட்டு பார்த்தா அதுக்கும் வந்து கேட்க ஒரு பெரிய ஆப்பா வச்சார். என்னதுன்னா, அடுத்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரேக் எடுத்துக்கிறாரு. எனக்காக என்ன சொல்கிறேன்னே தெரியல. டே எனக்கு எப்போ தான் ஹைப் ஆச்சு, இந்த மாதிரி பண்ணிட்டீங்களான்னு சொல்லிட்டு லேட்டாக கடுப்பாச்சு. ஆனாலும் அந்த சாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்த்துங்க. சரி, இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக வீடியோவில் போயிட்டு பார்ப்போம். வீடியோவில் போகிறது முன்னாடி வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை போட்டுருங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா போய் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் வர மணி அடிச்சிருங்க. அப்போ தான் இனிமேல் நான் போகிற வீடியோஸ்லாம் வந்து உங்களுக்கு டான்னு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க ரிவ்யூ பண்ணலாம். ஜேஜேகே சாப்டர் 253 வந்து எப்படி ஆரம்பிக்கிறாங்கன்னா, ஆரம்பமே சூப்பராக ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா மெய்மை வந்து ஃபஸ்ட்டு காட்டுறாங்க. ஆக்சுவலாக இதே மாதிரி சீனை வந்து நம்ம முன்னாடி கோஜோ வச்சு பார்த்துருப்போம். அது என்னதுன்னா, யார் இந்த உலகத்திலே ஸ்ட்ராங்கஸ்ட் சாஸ்திரன்ற மாதிரி கேட்டிருப்பாங்க. அதுக்கு எல்லாரும் கோஜோ சட்டர்ன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதில் வந்து என்ன கேட்குறாங்கன்னா, ஸ்ட்ராங்கஸ்ட் கிரேட் 1 சாஸ்திரர் யாருன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு மெய்மை வந்து பார்த்தீங்கன்னா குசகாபேன்னு சொல்லிட்டு சொல்கிறா. நம்ம நனாமையும் வந்து அது சுச்சுவேஷனை பொறுத்து, ஆனால் எனக்கு தெரிஞ்சு குசகாபேன் தான் நினைக்கிறேன்ற மாதிரி அவனும் வந்து சொல்கிறான். அதே மாதிரி கோஜோவே வந்து பார்த்தீங்கன்னா அது குசகாபே தான் இருக்கணுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவனும் வந்து சொல்கிறான். ஆனால் அதே கேள்வி குசகாபே கிட்ட கேட்குறப்ப அவன் வந்து என்ன சொல்கிறான்னா, எனக்கு தெரிஞ்சது நானாவும் இருக்க மாட்டேன், உசாமையாவும் இருக்க மாட்டான், வேற யாராவது இருப்பாங்கன்ற மாதிரி அவன் வந்து சொல்கிறான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெசென்ட்டுக்கு வராங்க. நம்ம மாக்கியும் சுக்குனாவும் வந்து சண்டை போட்டுக்கிறாங்க. அந்த டைமில் எனக்கு தெரிஞ்சு மாக்கி தான் நினைக்கிறேன் ஒரு பில்டிங் வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணிடுறா, இல்லை முன்னாடி கட் பண்ணதான்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ இவங்க வந்து சண்டை போட்டுக்கிறாங்க. அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா சண்டை வந்து அந்த பில்டிங் அடியில் வந்து போயிடுது இவங்க போட்டுன்னு இருக்குது. அப்போ வந்து அந்த பில்டிங் வந்து இவங்க மேலே வந்து உழ வருது. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயே லைட்டாக தப்பிச்சிடுறாங்க. தப்பிச்சதுக்கப்புறமா நம்ம சுக்குனா வந்து ஸ்லாஷ் அட்டாக் மாதிரி ஒன்று யூஸ் பண்ணுறான். மாக்கி வந்து பார்த்தீங்கன்னா அதில் அடி வாங்கின்னு பக்கத்தில் இருக்கிற பில்டிங்கில் வந்து போய் ஊந்துடுறா. அந்த டைமில் சுக்குனா வந்து என்ன பண்ணுறான்னா, வேகமாக போயிட்டு அவன் மேலே கை வச்சு பாயிண்ட் பிளாங்க்ல ஸ்லாஷ் அட்டாக் வந்து யூஸ் பண்ணுறான். அதில் மாக்கிக்கு வந்து நல்லாவே அடிபட்டதுன்னே சொல்லலாம். அந்த டைமில் அவன் பின்னாடி வந்து ஈனோ வரான். அப்போ நம்ம சுக்குனா என்ன பண்ணுறான்னா, அவன் மேலே வந்து ஸ்லாஷ் அட்டாக் யூஸ் பண்ணுறான். யூஸ் பண்ணிவிட்டு அவனை வந்து பார்த்தீங்கன்னா எட்டி விடுறான். ஈனோ வந்து பார்த்தீங்கன்னா பறந்து போய் வந்துடுறான். அப்போ தான் நம்ம சுக்குனாக்கு வந்து மண்டையில் ஒரு ஒளி ஓட்ட மாதிரி வருது. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து அவனுக்கு தோணுது. அது என்னதுன்னா, அவன் வந்து என்ன அடிக்க வந்தான், ஆனால் அவன் கையில் வந்து அந்த கஸ்ட் டூலே இல்லைன்னு சொல்லிட்டு சுக்குனா வந்து யோசிக்கிறான். அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் குசகாபே என்ன பண்ணுறான்னா, சுக்குனா இருக்கிற ஃப்ளோருக்கு மேல் ஃப்ளோரில் நின்றுக்குன்னு அந்த கத்தியை வந்து பார்த்தீங்கன்னா ஓங்கினா அவனை வந்து அட்டாக் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறாரு. அட்டாக்கும் பண்ணுறாரு. ஆனால் சுக்குனா வந்து பார்த்தீங்கன்னா அதில் டாட்ஜ் பண்ணிடுறான். டாட்ஜ் பண்ணிட்டு குசகாபே வந்து கழுத்தை பிடிச்சி நெரிச்சிடறான் செவத்துல, பக்கத்தில் இருக்கிற செவத்துல. அப்போ நம்ம மாக்கி மறுபடியும் உள்ளே வரா. உள்ளே வந்துட்டு சுக்குனா வந்து பிடிச்சி கிடசரானே சொல்லிட்டு சொல்லலாம். அவன் வந்து குட்டிக்காரெல்லாம் அடிச்சுன்னு போய் பில்டிங்லாம் பேத்துன்னு ஒரு சைடில் போய் விழுறான். அப்போ மாக்கி வந்து என்ன சொல்கிறான்னா, நம்ம எப்படியாவது முயற்சி பண்ணி யூட்டாவை காப்பாற்றினாலுமே இந்த ஃபைட் வந்து இன்னும் கண்டினியூ ஆகி போயினே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பெரிய பிரச்சனைலாம் வரும். ஸோ நான் அவனை வந்து இங்கேயே முடிச்சிடறேன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா மாக்கி வந்து சொல்கிறா. இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா டைலாக் கேட்குறப்போ ஒரு பெருசாக இன்ட்ரெஸ்டே இல்லைங்க, ஒரு ஹைப்பே இல்லைங்க. ஏன்னா வர்றவன் எல்லாரும் வந்து இதே தான் சொல்லின்னு வரான். நான் வந்து அவனை இங்கேயே இப்போயே முடிச்சிடறானுங்க. ஆனால் சுக்குனா வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள முடிச்சிடறான். இதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா மாக்கியே சொல்கிறா. அப்போ வந்து ஒரு விஷயத்தை வந்து நம்ம கிட்ட சொல்றாங்க. அது என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கோஜோ சட்டோரி செத்ததுக்கு அப்புறமா கஷிமோ, ஹஜிமே, ஹிகுராமா, ஹிரோமி, ஒக்கட்சு யூட்டான்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்தாங்க சுக்குனாவோட சண்டை போறதுக்கு. அவங்க எல்லாரும் கோஜோக்கு அடுத்து இந்த சார்சரியில வந்து டாப்பா இருக்கிறவங்க. அவங்க வந்து சுக்குனா முன்னாடி சண்டை போட்டு வந்து நின்னாங்க. ஆனாலுமே சுக்குனாக்கு வந்து அவங்க மேல பெரிய இன்ட்ரெஸ்டே வரல. ஆனா அவனோட இன்ட்ரெஸ்ட்டை வந்து யாரு கிளப்புனதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா மாக்கி தான். அவ வந்து இந்த ஜுஜுட்சு சாஸ்திரையே வந்து அபேண்டன் பண்ணிட்டு ஹெவன்லி ரெஸ்ட்ரிக்ஷனை வந்து வாங்கிக்கினா. இதனால கிங் ஆஃப் கர்சஸ்க்கு அவன் மேல ஒரு தனி இன்ட்ரெஸ்டே வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப மாக்கி வந்து பாத்தீங்கன்னா அந்த பில்டிங் பீசஸ்லாம் வச்சு நம்ம சுக்குனா அட்டாக் பண்ண ட்ரை பண்றா. ஆனா சுக்குனா வந்து பாத்தீங்கன்னா வேகமா வந்து அவன் மூஞ்ச பிடிச்சி வெளில வந்து பாத்தீங்கன்னா தூக்கி கிடக்குறான். கிடச்சிட்டு சுக்குனா வந்து மாக்கி கிட்ட ஒரு விஷயத்த சொல்றான். அது என்னதுன்னா, கோர்ல பாக்குறப்ப சார்சரி வந்து ஸ்கின் அண்ட் ஃபிளஷ் தான், ஆனா உன்னோட வந்து மேரோ அண்ட் போனு. நான் சொல்றது உனக்கு புரியலையா? உன்னோட எக்ஸிஸ்டன்ஸே வந்து சார்சர்னா என்னவோ அதோட மீனிங்கே வந்து டிஃபை பண்ணுதுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவன் வந்து சொல்றான். இந்த சண்டையோட அவுட்கம் வந்து ப்ரூவ் பண்ணும். எதன்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, சார்சரா இருக்கிறது பெஸ்ட்டா இல்லைனா வந்து ஸ்ட்ராங்கான பாடி இருக்கிறது பெஸ்ட்டான்ற மாதிரி சொல்லிட்டு சுக்குனா வந்து பார்த்தீங்கன்னா மாக்கியோட சண்டை போடுறான். இந்த சண்டை வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறதே சீனா இருந்துச்சுங்க. மாற்றி மாற்றி அடிச்சிடறாங்க. சுக்குனா வந்து ஒரு வெறியில இருந்தானே சொல்லிட்டு சொல்லலாம். அந்த டைம்ல தான் நம்ம மாக்கி வந்து ஒரு விஷயத்தை ரியலைஸ் பண்றான். என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சுக்குனா வந்து ரிவர்ஸ் கஸ்ட் டெக்னிக் யூஸ் பண்ணியிருந்தால அதை வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுறத அவன் வந்து நிறுத்திட்டு இருக்கிறான். அப்போ மாக்கி வந்து ஏன் யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு யோசிக்கிறா.
அப்போ சுகுணா வந்து இதுதான் வந்து ஃபஸ்ட் டைமு. எதுக்கு ஃபஸ்ட் டைம்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, மற்றவங்களுக்கு வந்து நான் அடாப்ட் பண்ணி சண்டை போடுறது இதுதான் ஃபஸ்ட் டைம்ன்ற மாதிரி சுகுணா சொல்கிறான். ஸோ ஆக்சுவலாக வந்து எனக்கு தெரிஞ்சு என்ன பண்ணியிருப்பான்னா, மாக்கியால் வந்து எந்த ஜூஸு சாஸ்திரையும் வந்து யூஸ் பண்ண முடியாது. ரிவர்ஸ் கஸ் டெக்னிக்கே வந்து அதில் தான் வருது. ஸோ அவளால் யூஸ் பண்ண முடியாதுன்றதுனால ஒரு ஃபேர் ஃபைட்டாக இருக்கணுன்றதுக்காக நம்ம சுகுணா வந்து அவனும் ரிவர்ஸ் கஸ் டெக்னிக் யூஸ் பண்ணுறதை நிறுத்திட்டு கையால் வந்து பார்த்தீங்கன்னா கூட வந்து சண்டை போட்டுன்னு இருக்கிறான். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தரமான சீன் ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம சுகுணா வந்து கையை முறுக்கிட்டு பிளாக் ஃப்ளாஷ்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவனை மாக்கி வந்து ஓங்கி குத்துறான். அவளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செம்மட்டி விழுது. அதோட வந்து பார்த்தீங்கன்னா மாக்கி கதையை முடிச்சிடறானுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குசகாபை கிட்ட சீன் போயிடுது. மாக்கி வந்து பார்த்தா என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு சொல்லவே இல்லை. எனக்கு தெரிஞ்சு இதோட முஷ்டானா இல்லை சுகுணா வந்து மாக்கியை போட்டானான்னு கூட எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக தெரியல. மாக்கி வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் ஃப்ளாஷோட வந்து கதையை முடிச்சிட்டானுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து தரமான சீனுக்கு போகுது. நம்ம குசகாபை கிட்ட போகிறாங்க. அவர் வந்து சுகுணா மாக்கியை வந்து போட்டு தள்ளதை பார்த்துட்டு, வெயிட் வாட், என்னடா கலாய்கிறீங்களாடா, நான் மட்டும்தான் ஒரே ஆள் மீதி இருக்கிறேன். அப்போ இத்ததூர் எங்கே போனான், ஜோசப் வந்து எங்கே போனான், எனக்கு தெரிஞ்சு மெய்மை வந்து வரமாட்டா, ஆடா பாவீங்களா என்னடா இப்படி பண்ணிட்டீங்க, இந்த மாதிரி ரொம்ப பிரச்சனை வந்துச்சுன்னா நான் வந்து ஓடி போயிடலான்னு சொல்லிட்டு நினச்சேன். ஆனால் நீங்கள் என்னன்னா இந்த மாதிரி என்ன மாட்டி விட்டீங்களே, இவ்வளோ தூரம் வந்ததுக்கப்புறமா என்னால் ஓடி போக கூட முடியாது, இப்போ நான் சண்டை போட்டே ஆகணுமான்ற மாதிரி அவன் யோசிக்கிறான். யோசிச்சுட்டு இது உண்மையிலே நடக்குதா, மீ வர்சஸ் சுகுணான்னு சொல்லிட்டு நம்ம குசகாபை வந்து சொல்கிறான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சுகுணா வந்து ரெட்டை முறிச்சிக்கின்னு நம்ம குசகாபை வந்து பார்த்தீங்கன்னா நிமிந்து பார்க்குறான். நம்ம குசகாபை வந்து பில்டிங் பண்ணிட்டு சுகுணா வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறாரு. அதோட வந்து சாப்டர் முடிச்சிடுறாங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி இது தரமான சீனுங்க. ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவன் வந்து சுகுணா கீழே நின்று பார்க்குறான், நம்ம குசகாபை மேலேருந்து பார்க்குறான். அது ஒரு மாசான பேனல்னு சொல்லிட்டு சொல்லலாம். நான் அப்படியே ஸ்க்ரால் பண்ண வரேன், சரி வேறு ஏதாவது சண்டை இருக்குமான்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு வரேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாப்டர் முடிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு போட்டுக்கிறாங்க. சரி அதோட நிறுத்தி தான் கூட பரவாயில்ல. பக்கத்துல வந்து பார்த்தீங்கன்னா பிரேக் நெக்ஸ்ட் வீக்னு சொல்லிட்டு போட்டாங்க. செம கடுப்பாச்சு எனக்கு. அந்த சாப்டரோட கமெண்ட்ஸ் நான் வந்து அப்படியே பார்க்க ஸ்க்ரால் பண்ண போனாங்க. அதில் வந்து 2 தரமான இது கிடைச்சிது மீம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோஜோ சொல்லுவோம்ல, நான் ஐ வுட் வின்னு சொல்லிட்டு, இதில் நம்ம குசகாபி வந்து என்ன சொல்கிறேன்னா, நான் ஐ வுட் ரன்னு சொல்லிட்டு சொல்கிறான். இல்லை நான் வந்து ஜெயிக்க மாட்டேன், நான் வந்து ஓடி போய்டுன்ற மாதிரி ஒரு மீம் போட்டுருந்தானுங்க. அதை விட எனக்கு இன்னொரு மீம் வந்து ஃபேவரட்டாக இருந்துச்சுங்க. அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம கெட்டோ வந்து கோஜோ கிட்டேருந்து பிரிஞ்சு போகிறப்போ ஒரு வார்த்தையை சொல்லுவோம்ல, நீ ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால நீ வந்து கோஜோ சட்டருவா இருக்கிறியா, இல்லை நீ கோஜோ சட்டருவா இருக்கிறதுனால ஸ்ட்ராங்காக இருக்கிறன்ற மாதிரி ஒரு புரியாத இதில் கேட்டிருப்போம் பார்த்தீங்களா. அதே மாதிரி நம்ம சுக்குனை வந்து குசகாபை கிட்ட வந்து கேட்குறானா, நீ வந்து உயிரோட இருக்கிறதுக்கு காரணம் நீ வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனாலயா, இல்லை நீ ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால நீ வந்து உயிரோடு இருக்கிறியான்னு சொல்லிட்டு அவன் கேட்குறான். அதில் நம்ம குசகாபையோட ஃபோட்டோ அவனுக்கு போட்டது நல்லா இருந்துச்சுங்க. அவர் வந்து நம்ம கழுத்தில் ரெட்டை முறிகிற மாதிரி ஒரு ரியாக்ஷன் மாதிரி பண்ணுறாரு. எனக்கு அதை பார்த்தோன்னே செம சிரிப்பு வந்துடுச்சு. டே என்னடா இது மாதிரி பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு, அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சாப்டர் ரிலீஸ் ஆன டைமுக்குள்ளே ஒரு மேம் வந்து எடிட் பண்ணிட்டு அது இந்த மாதிரி ஒரு தரமான மேம் வந்து போட்டுக்கிறானுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. சாப்டர் படிச்சதை விட இந்த பர்டிகுலர் மேம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ உண்மையிலே நான் வந்து அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்த்து ஆர்வமாக காத்துனுக்கிறேன். இப்போலாம் வந்து ஜூஸ் கைசன் மாங்கா சாப்டர் வந்தாலுமே நான் வந்து சரி பொறுமையாக படிச்சலான்னு சொல்லிட்டு ஒரு நாள் தள்ளி இல்லை 2 நாள் தள்ளி தான் வந்து பார்த்து படிச்சுன்னு இருக்கிறேன். ஆனால் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்த வாரம் வரப்போகிற சாப்டருக்கு இப்போயே வந்து ஆர்வமாக இருக்குது. நம்ம குசகாபி வந்து என்ன பண்ண போகிற, என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு எனக்கு உண்மையிலே ஆர்வமாக இருக்குது. ஸோ அது என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த சாப்டர் படிச்சப்போ உங்களுக்கு வந்து எப்படி ஃபீல் ஆச்சு, நம்ம மாக்கி வர்சஸ் சுகுணா ஃபைட் போச்சு பார்த்தீங்களா, அது வந்து சூப்பராக இருந்துச்சா, இல்லை நம்ம குசகாபை வந்து என்ட்ரி கொடுப்பார்ல அது வந்து பார்த்து நல்லா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதே சமயம் எத்தனை பேர் வந்து குசகாபை வர்சஸ் சுகுணா ஃபைட் பார்க்கறதுக்கு என்ன மாதிரி ஆர்வமாக காத்துனுக்கிறேன்னு சொல்லிட்டு அதையும் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஸோ நான் இன்னொரு மாசான வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் டாட்டா.